ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இஸ்ரவேலில் 2 கோயில் இடிக்கப்பட்டது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ கட்ட போகிற கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 3 கோயிலை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மொதல் கோயில் செப்ராபைல் கட்டினாரா, 2வது கோயில் சாலமோன் கட்டினாரா, அதுக்கப்புறம் கிபி 70 ரெண்டுத்தையும் இடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரப்போகிற கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாலமோன் டெம்பிளை பற்றியும் இந்த இதில் நான் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க இதில் பார்த்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைபிளில் இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வசனங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வசனங்களை பார்த்து அதில் நிறைவேறின தீர்க்க தரிசனத்தை நம்ம பார்ப்போம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் சாலமோன் கட்டின கோயிலோட டீட்டெயில்ஸ் பாருங்கள். 957 ஃப்ரெண்ட்ஸ், கிபி 70 அந்த கோயிலை இடிச்சிட்டாங்களா. அடுத்து 3வது கோயிலை கட்ட எல்லா பிளானும் பண்ணி வச்சிட்டாங்க. தேவையான வேலையும் நடக்குது. பொருள் எல்லாமே வாங்கி வச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் அந்த பொருட்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் இஸ்ரவேலோட பிரைம் மினிஸ்டரும் இப்போ ரீசெண்டாக அந்த கோயிலை கட்டுறதுக்குன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டார். And the right to be the father of our nation. In Jerusalem, King David established our capital 3,000 years ago. In Jerusalem, King Solomon built our temple, which stood for many centuries. In Jerusalem, Jewish exiles from Babylon rebuilt the temple, which stood for many more centuries. In Jerusalem, the Maccabees rededicated that temple, and restored Jewish sovereignty in this land. And it was here in Jerusalem, some 2,000 years later, that the soldiers of Israel spoke 3 immortal words: Hal Habayit Be'adenu. The Temple Mount is in our hands. The Temple Mount is in our hands.